மயில் மற்றும் பனிக்குரங்கு. ஒரு அழகான காட்டில் மயில் ஒருவன் வாழ்ந்தான். அவன் பச்சை, நீலம் கலந்த பீங்கான இறகுகளுடன் மிகவும் அழகாக இருந்தான். அதே காட்டில் ஒரு பனிக்குரங்கும் வாழ்ந்தது. பனிக்குரங்கு மிகவும் வேகமாக ஏறக்கூடியது, ஆனால் அதன் தோற்றம் அழகாக இருக்கவில்லை. ஒருநாள் மழை பொழியத் தொடங்கியது. மயில் தனது அழகிய இறகுகளை விரித்து ஆடத் தொடங்கியது. அதை பார்த்த பனிக்குரங்கு, அரே, நீதான் எப்போதும் அழகாக இருக்கிறாய். நான் ஏன் இப்படிச் சுருக்கமாக கருப்பாக இருக்கணும்? மயில், ஏன் இப்படிச் சொல்ற? உனக்கு வேறு சிறப்புகள் இருக்கே. பனிக்குரங்கு, அதெல்லாம் வேணாம். எனக்கும் உன்ன மாதிரி வண்ண இறகுகள் இருந்தா நல்லா இருந்திருக்கும். அன்று இரவு மயில் மழையில் நனைந்து குளிர்ந்து போனது. அதன் இறகுகள் நனைந்து போய் மெலிந்து விட்டன. ஆனால் பனிக்குரங்கு விரைவாக மரத்தில் ஏறி தன்னை பாதுகாத்துக் கொண்டது. அடுத்த நாள் மயில் மிகவும் நோய்வாய்ப்பட்டது. பனிக்குரங்கு கீழே வந்து மயிலுக்கு பழம் கொண்டு வந்து கொடுத்தது. மயில், நீ மிகவும் நல்லவன். உன் வேகம், மரத்தில் வாழும் திறன் எனக்கு இல்லை. நீ என் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய். பனிக்குரங்கு, நீயும் அழகானவன், நானும் வலிமையானவன். நம்மாலே ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடன் இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவையான திறமைகள் இருக்குது. முடிவு. மோரல் சோகஸ்மெலி. ஒவ்வொருவரும் தனித்த சிறப்புகள் கொண்டவர்கள். நம்மைப் போலவே மற்றவர்களையும் மதிப்பது முக்கியம்.